வெல்கம் டு ஸ்கை கம்ப்யூட்டர்ஸ் டெக்னாலஜி யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அந்த கம்ப்யூட்டர் சிபியூவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா லாங் பீப் அடிக்கும். நீங்கள் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க, ரொம்ப நாள் யூஸ் பண்ணலை அப்படின்னா லாங் பீப் அடிக்கும். அந்த லாங் பீப் அடிக்கிறது எதனால் வருது, நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு ஆன் பண்ணால் ஏன் அப்படி வருது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரேம் இந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் அந்த மாதிரி வரும். இல்லை ரேமில் ஃபங்கல் அது மாதிரி ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருந்தாலோ, அதாவது ஃபங்கலாக இருந்தாலோ அது மாதிரி வரும். நான் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை அட்டன் பண்ணேன் கஸ்டமர் ப்ளேஸில். அது எப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ எடுத்தேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த CPU தான். உங்களால் அந்த சவுண்டை கேட்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பீப் சவுண்ட் கேட்குது. இது எதனால் வருது, இது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத தான் இதை உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, சிஸ்டமில் பவர் ஆனில் தான் இருக்குது. டிஸ்பிளே பார்த்திங்கன்னா எந்த அவுட்புட்டும் வரல, டிஸ்பிளேக்கு எந்த ஒரு இன்டிமேஷனும் வரல, சிஸ்டம் ஒர்க் ஆகலை. இப்போ இதை வந்து நான் பாருங்கள், அதோட இதெல்லாம் கேபினெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பவர் கேபிளையும் ரிமூவ் பண்ணிட்டேன். எந்த வேலை பண்ணாலும் சிபியூவில் அந்த எந்த வேலை பண்ணாலும் சிபியூவில் பார்த்திங்கன்னா பவரை ரிமூவ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைனா பவர் கேபிளை ரிமூவ் பண்ணிவிடுங்க. உள்ளே பாருங்கள், மதர் போர்டு இருக்குது. அதே போல் திரும்ப இந்த மாதிரி ரேம் இஷ்யூ வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஹார்ட் டிஸ்க்குக்கான பவரையும் அதுக்கான டேட்டா லைனையும், சாட்டா கேபிள்னு சொல்லுவாங்க, அதையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ரேம் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, பிளாங்க் பீப் சவுண்ட் வந்துச்சுன்னா ரேமை வந்து கழட்டிடுங்க. 2 ரேம் இருக்குது இந்த கம்ப்யூட்டரில். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 2 ரேமையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், என்னோடய கேமரா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ இருக்கிறத வச்சு எடுத்திருக்கேன். சரியாக தெரியலன்னா மன்னிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ரேம் அப்படி தான் கழட்டணும். வச்சு கிளிக் பண்ணி இப்படி தள்ளுனா போதும். அதே போல் இங்கிட்ட ஒரு லாக் இருக்கும், ரேமுக்கு 2 சைடும் லாக் இருக்கும். இதை அப்படி வச்சு இப்படி அமுக்குனா போதும். அமுக்குன்னு 2 லாக்கையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரேம் வந்து தனியாக வந்துடும். இதுதான் பார்த்துங்க ரேமு. இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் யூஸ் பண்ணுறது DDR2 மாடல். இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள், 1GB போட்டிருக்காங்க. சிஸ்டமில் பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டமில் 2 1GB போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ரேமை கழட்டிட்டேன். அதே போல் அடுத்தது இன்னொரு ரேம் இருக்குது, அந்த ரேமையும் பொறுமையாக கழட்டிக்குவோம். இங்கே பாருங்கள், லாக்கை கழட்டும் போது கரெக்டாக பார்த்து ரிலீஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி பண்ணிங்கனாலோ வேறு ஏதாவது பண்ணிங்கனாலோ டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் லாக்கை வந்து பார்த்து பொறுமையாக கழட்டுங்க. 2 ரேமையும் கழட்டிக்கிட்டேன். 2 ரேமையும் கழட்டிட்டு நல்லா ஒரு ப்ரஷ்ஷு, டூத் ப்ரஷ்ஷாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ப்ரஷ்ஷாக இருக்கட்டும், ஸோ அந்த ப்ரஷ்ஷை வச்சு அந்த ரேமோட ஸ்லாட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. வச்சு என்னென்னா டஸ்ட் இருக்கும் சமயத்தில், இல்லைன்னா ஏதாவது துரு பிடிச்ச மாதிரி ஃபங்கல் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுற க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த ப்ரஷ்ஷை வச்சு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரேமை க்ளீன் பண்ணுறதுக்கு இது மாதிரி எரேசர் எடுத்துக்கோங்க, ரப்பர். அந்த ரப்பரை வச்சு நல்லா அந்த காப்பர் இது தெரியுது பாருங்கள், கோல்டு கோட்டிங் மாதிரி, அந்த கோல்டு கோட்டிங்கில் பார்த்திங்கன்னா அதை அப்படியே வச்சு க்ளீன் பண்ணுங்கள். நல்லா அழுத்தி வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னா க்ளீன் ஆகிடும். இது நான் ஒரே ஆளே பண்ணுறதுனால என்னால் எடுக்க முடியல. க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா வச்சு 2 சைடும் ரப் பண்ணிடுங்க. 2 சைடும் நல்லா அழிச்சிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ரேம் இருந்த மாதிரியே அந்த ஸ்லாட்டில் வந்து மாட்டிக்கணும். நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், ரேம் க்ளீன் பண்ணதே என்னால் காட்ட முடியல, ஏன்னா நானே க்ளீன் பண்ணிவிட்டு நானே வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் இது பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ரேமை அதில் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணும்போது கரெக்டாக அதுக்கு ரேமுக்கு நேராக ரேமில் வந்து ஒரு கட்டிங் இருக்கும், அதே போல் அந்த ஸ்லாட்லேயும் ஒரு கட்டிங் இருக்கும். 2 கட்டிங் கரெக்டாக வச்சு நல்லா 2 எண்ட்லேயும் இந்த எண்ட்லேயும் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த லாக் அமுக்குனிங்கன்னா ரேம் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறப்ப மறக்காமல் ஹார்ட் டிஸ்கோட பவர் கேபிளையும் டேட்டா கேபிளையும் கழட்டி விட்ருங்க. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும்போது சிஸ்டமை வந்து அடிக்கடி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடிக்கடி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது ஹார்ட் டிஸ்க்குக்கான சிக்னல் போயிட்டு வந்துச்சுன்னா ஹார்ட் டிஸ்க்கு வீக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது பண்ணாதீங்க. க்ளீன் பண்ணி போட்டு சிஸ்டம் ஆன் பண்ணியாச்சு. மதர் போர்ட்லேருந்து சிக்னல் பாஸ் ஆகுது மானிட்டருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பூட் ஃபெயிலியர்னு காட்டுது. நம்ம வந்து ஹார்ட் டிஸ்கை கழட்டி விட்டதுனால அந்த பூட் ஃபெயிலியர் காட்டுது. இங்கே பாருங்கள், சிஸ்டம் ஆன் ஆகிட்டாலே போதும்.
அதே போல் ரேம் செக் பண்ணும்போது 1 பை 1 ஒரு ரேமை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ரேமில் ப்ராப்ளம் வந்து ஒரு ரேம் கரெக்டாக இருந்தாலும் சிக்னல் வராது. ஸோ ஃபஸ்ட்டு ரேமை போட்டு சிக்னல் ஓகே ஆகிடுச்சு, அப்போ அந்த ரேம் பிரச்சனை இல்லை. அப்போ அதே மாதிரியே கழட்டிட்டு 2வது ரேமையும் ஃபிட் பண்ணிக்குவோம். அதே மாதிரியே ஸ்லாட்டில் வந்து கரெக்டாக அந்த கட்டிங்க்கு நேராக அதில் வச்சுட்டு அதே மாதிரியே ஃபிட் பண்ணிக்குவோம். ஒரு ரேம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. 2 ரேம் இருக்கிற பட்சத்தில் ஒரே நேரத்தில் 2 ரேமையும் செக் பண்ணுறத விட 2 ரேமையும் தனித்தனியாக செக் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட ரிசல்ட்டை கண்டுபிடிக்க முடியும், என்ன ப்ராப்ளன்றதையும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் அதே மாதிரியே நம்ம வந்து இன்னொரு ரேமையும் ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு திரும்ப சிஸ்டத்தை போய் ஆன் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணேன். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஆன் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் சுவிட்ச் ப்ராப்ளமாக இருக்குது. ப்ளஸ் இங்கே பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணோடனே சிஸ்டமும் ஆன் ஆகிடுச்சு. மதர் போர்டுக்கு சிக்னல் வந்துருச்சு. ஸோ இப்போ 2 ரேமும் வந்து க்ளீன் பண்ணி போட்டதுலேயே ரெடி ஆகிடுச்சு. இந்த பீப் சவுண்டும் கேட்கலை. நான் அதை வாய்ஸ் எடிட் பண்ணிட்டேன். அதோட ஒரிஜினல் சவுண்டை வந்து எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். சிக்னல் வந்துட்டாலே சவுண்டு வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிஸ்டமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஹார்ட் டிஸ்க்கை வந்து கனெக்ட் பண்ணணும். கழட்டியாச்சு. கழட்டிட்டு இதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணேன். ஸோ ஆன் பண்ணியுமே ஆன் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கேபிளை நான் வந்து கனெக்ட் பண்ணாமல் இருந்தேன். அகைன் அது மாதிரியே கனெக்ட் பண்ணிவிட்டேன். கனெக்ட் பண்ணிவிட்டு அகைன் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே சிஸ்டம் ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு காம்பேக்ட் போர்டுன்னு எழுதியிருக்கு. மதர் போர்டு வந்து காம்பேக்ட்னு எழுதியிருக்கு. இங்கே பாருங்கள், ஆன் ஆகுது. இந்த மாதிரி காட்டுச்சுன்னா லாஸ்ட் டைம் வந்து ப்ராப்பராக ஷட் டவுன் ஆகலைன்னா இந்த மாதிரி காட்டும். இதில் வந்து ஸ்டார்ட் விண்டோஸ் நார்மலின்றது செலக்டில் இருக்குது. அதிலே வச்சு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு கொடுத்தா போதும். அந்த ஸ்க்ரீனில் மவுஸ் ஒர்க் ஆகாது. ஸோ கீபோர்டில் தான் கொடுக்கணும். என்ட்ரு கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னே சிஸ்டம் வந்து நார்மலாக எப்பயும் போல் ஆன் ஆகுது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து சிஸ்டமில் வந்து லாங் பீப் அடித்தா அல்லது பீப் வந்து விட்டு விட்டு அடித்தாலோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இது மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சிசிடிவி கேமரா சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் கூட தொடர்பு கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. வேறு ஏதாவது திருச்சியில் நண்பர்கள் யாராவது சிஸ்டம் சர்வீஸு, சிஸ்டம் அசம்பிள் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டால் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.